ஹாய் எவ்ரிவன், வணக்கம். வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நான் எங்களோட கனடாவில் எவ்வளோத்துக்கு ஸ்னோ இருக்குது என்று சொல்லித்தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள், நாங்கள் படத்தில் தான் முந்தி பார்த்துருப்போம் இப்படி எல்லாம் ஸ்னோ எல்லாம் இருக்குதுண்டு. ஆனால் எங்களோட இடத்துல நிறையவே இப்படித்தான் ஸ்னோ இருக்குது. எவ்வளோ கொட்ட முடியுமோ அவ்வளோத்துக்கு கொட்டிடும். எல்லா இடமே வெள்ளை காடாக இருக்குது. பாருங்கள், ஒரு பச்சை கொடி இல்லை, வெள்ளையாக இருக்குது. ரோவுக்கு மேலே, காருக்கு மேலே, ரோட்டில் எல்லாம் இருக்குது. ரோட்டை மெயினாக சிட்டி க்ளீன் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் எங்களோட ட்ரைவே ஒர்க் சைட்டை விட நாங்கள் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி எங்களோட சின்னாக்களை ஸ்கூலுக்கு வர்றதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன். இதில் வர ஒர்க் சைட்டை சிட்டி ஏர்லியாக க்ளீன் பண்ணிவிடும். வாக் பண்ணி பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக, ஸ்கூல் பஸ் வரும் அண்டதுக்காக அந்த ஒர்க் சைட்டை க்ளீன் பண்ணிடுவாங்க. இந்த ஸ்னோ டைம் எனக்கு ஒரு பிடிச்ச விஷயம் இதுதான். இந்த ட்ரீக்கு மேலே ஸ்னோ கொட்டி கொட்டி இருக்கிறது எனக்கு ரொம்ப பார்க்க ரொம்ப விருப்பம். அங்கே என்ன அழகாக இருக்குமெண்டு குட்டி குட்டி வெள்ளைப்பூ பூத்த மாதிரி ஒரு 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 வித்தியாசமான அழகு. அந்த அழகு ஒரு தனி அழகாக இருக்கும். எனக்கு இப்படியான இந்த நேச்சர் பார்க்குறதுக்கு எனக்கு இந்த ஸ்னோ டைம் பிடிக்கும். அதுதான் எனக்கு இந்த ஸ்னோவே பிடிக்காது. நான் இது பார்க்குறதுக்காக ஹஸ்பண்டை கூட்டி கொண்டு ஹைவே பக்கம் போனால் அந்த சைட்டில் இருக்கிற ட்ரீஸுக்கு எல்லாத்துலேயும் வடிவாக கொட்டி இருக்கும். அப்படி காரும் ஃபாஸ்ட்டாக போக அப்படியே பார்க்க சூப்பராக இருக்கும். இப்படி யாராவது பார்த்து ரசிச்சிருந்தால் என்னோட ஷேர் பண்ணுங்க. அதையும் இது ஒரு பியூட்டி முடிஞ்சால் நான் அங்கால அப்படி நிறைய வர பிக்சர்ஸும் எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். பட் நீங்களும் இந்த அழகை நீங்களும் ரசித்து கொள்ளலாம். எப்படி இருக்குது அந்த ஸ்னோ கொட்டுப்பட்ட டைமில் பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பிறகு அது நிறைய இல்லாட்டி மெல்ட் ஆகிடும். ஓகே, இதுதான் என் சின்னாக்களோட ஸ்கூல் பஸ் நான் இங்கே விட்டேன். அது பிறகு ஒரு லேனால் போயிட்டு திரும்பி இதால் தான் வரும். ஸோ அவைக்கு ஒரு பாய். ஓகே, நாங்கள் வீட்டுக்கு போகலாம். நல்லா குளிருது இப்போ. இங்கே பாருங்கள், எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்க பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இங்கேயும் பார்க்கலாம். பாருங்கள், இப்படித்தான் ஹைவேயில் பக்கத்தில் இருக்க ட்ரீஸுக்கெல்லாம் இப்படித்தான் இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்கிட்ட பார்க்க பார்த்தீர்களா, அப்படியே வெள்ளை கம்பளம் விரித்து விட்ட மாதிரி அப்படியே வெள்ளையாக இருக்குதுண்டு. ஒரு இலை கூடி இல்லை பாருங்கள், மரத்தில் ஒரு இலை கூடி இல்லை, எல்லாம் கொட்டுறது அப்படி தடி அடிக்குது. எனக்கு இது பிடிக்காது. இந்த ஃபோர்ஸ் டைமில் இந்த இலையெல்லாம் விழுந்து தனியாக பிரான்ச்சஸ் மட்டும் இருக்கிறத பார்க்குறது எனக்கு பிடிக்கிறதில்ல. பாருங்கள், இப்போ ஸ்னோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஒரு இலை கூடி இல்லை. ஸ்ப்ரிங் வர வந்துடுவினும். இந்த உப்பளங்களில் தான் உப்பு வைக்க போட்டிருப்பினோம். உப்பு எல்லாம் வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கனடாவிலேயும் ஸ்னோவெல்லாம் வெள்ளையாக இருக்கும். இதுதான் கனடா லைஃப். இப்போ வீட்டாக்கள் ஸ்னோ வலிச்சிட்டு காருக்கு இருக்கிற ஸ்னோவெல்லாம் தட்டிட்டு வேலைக்கு போகக்கூடிய மாதிரி இந்த நிலப்பாடு இருக்கும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குண்டு. குளிர் தான், ஆனால் இது ஒரு சந்தோஷமான விஷயம் ஓகே, நாங்கள் அப்படியே நடந்து வீட்டை போவோம். இதுக்கு நாங்கள் காலை விரும்பி அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். உள்ள ஜாக்கெட்டெல்லாம் போட்டு, தொப்பியெல்லாம் போட்டு, க்ளவுஸ் எல்லாம் போட்டு, ஸ்னோ பூட்ஸ் எல்லாம் போட்டு தான் நாங்கள் வெளியில் வரோம். அதுக்காகவே ஒரு டைம் எடுத்துக்கொள்ளும் இங்கே எல்லாருக்குமே.
அப்படி போனால் தான் வெளியில் ஓரளவு குளிர் இல்லாமைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ இப்போ ஃபஸ்ட் டைம் பிடிச்ச ஸ்னோ வந்து எங்களுக்கு இன்னும் கணக்கு வரும். நான் வரைக்கிறேன், அதையும் சேர்த்து ஒரே வீடியோவை போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் ஓகே, ஒரு ப்ராப்ளம் இல்லை, குறையண்டு இல்லை. பட் இட்ஸ் நைஸ் டு. குளிர் வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான் எங்களுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் வரையும் இருக்கு, நவம்பர் டு ஏப்ரல் வரையும் இந்த ஸ்னோ குளிர் இருக்கத்தான் போகுது. ஓகே, இன்றைக்கி வந்து எங்களுக்கு 60 சென்டிமீட்டர் ஸ்னோ வந்து கொட்டிட்டுது. பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்னு. எங்களோட ரோட்டிலேருந்து எவ்வளோ ஹைட்டுக்கு மட்டும் வந்துட்டு வந்து இப்போ ஸ்னோ ரிமூவல் நடக்குது. என் ஹஸ்பண்டும் சின்னாக்களும் சேர்ந்து தான் ஸ்னோ ரிமூவல் செய்யணும். ஸ்னோ அந்த ப்ளோவரால் நாங்கள் ப்ளோ பண்ணினா ஓரளவு ஈஸியாக இருக்கும். நாங்கள் ஷவலால் வந்து ஸ்னோ வந்து ரிமூவ் பண்ணுறதை விட ப்ளோவரால் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோத்தையும் இப்படி குமிச்சு விட ஒரு காரை வந்து மூடுற அளவுக்கு ஸ்னோ இருக்குது. ஓகே, பாருங்கள் இந்த சின்ன குட்டியும் தன்னால் முடிஞ்சளவுக்கு அந்த ஸ்னோவத்தை தானினும் சவால் பண்ணுன்னு ஏதோ நடக்குது அவர். ஆனால் இது எங்களுக்கு தான் குளிரும், அவங்களுக்கு ஒன்றும் குளிர்ற மாதிரியான தெரியல. பாருங்கள் இந்த மூத்தவர் என்ன செய்கிறாருன்னு அதுக்குள்ளே ஏறி படுத்து கொண்டு தான் அதுக்குள்ளே ஒரு புகை செய்கிறாராம். அதை உடைஞ்சு விளையாடி கொண்டிருக்கணும். இது ஏதோ மணலுக்குள்ள நாங்கள் இருந்து விளையாடுற மாதிரி அவைக்கு அது ஒரு சந்தோஷம். அது என்னதான் குளிரென்றாலும் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். இங்கே குழந்தைகள் எல்லாருமே தான் அந்த ஸ்னோவில் விளையாடுறது ஏதோ மணல் கும்பத்தில் விளையாடுற மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு பாருங்கள். விண்டு சிரிப்பை ரொம்ப சந்தோஷப்பட்டு விளையாடுவேன். இன்றைக்கி அடுத்த நாள் ஸ்னோ. ஹஸ்பண்ட் வந்து ஸ்னோ சவால் பண்ணுறேன். இப்போ வெளியால் போயிட்டு நம்ம தாங்களும் விளையாட போகிறோம்ண்டு இது ஸ்னோமேன் செய்து விளையாடினோம்னு நினைக்கிறேன். நான் இதை வீட்டுக்குள்ளேருந்து தான் எடுக்கிறேன் இந்த வீடியோவை. எனக்கு வெளியில் போகிறதுக்கு குளிருது. பட் அவை இது ஸ்னோமேன் கட்டி விளையாட போயிடும். அவைக்கு இது பெரிய சந்தோஷம். வெளியால் போய் இது ஸ்னோக்கில் விளையாடுறேன். என்ன தான் குளிர்ப்பேன், -26 இன்றைக்கி. பட் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவைக்கு விருப்பம். அதே மாதிரி தான் உடுப்புகளும் இருக்கும். அவைக்கு கொஞ்சம் ஹெவியான உடுப்பை போட்டுருந்துச்சு நம்மள்டா ஜாக்கெட் எல்லாமே. அது அவைக்கு ஓகேயாக இருக்கும். பாருங்கள் விளையாட்டுக்கு ஸ்னோ இருக்குதுன்னு சொல்லி. ரோட்டெல்லாம் சிட்டி வந்து கிளியர் பண்ணிட்டுது. ஸோ எல்லா வெஹிக்கிள்ஸும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் மெயின் லேனை வந்து கிளியர் பண்ணிவிடுவாங்க, உள்ளுக்கு கிளியர் பண்ணிடல. அதில் போகிற கார் பாருங்க ஆடி போகுது, உள்ளுக்கு கிளியர் பண்ணிடல. மெயின் ரோட் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. ஸ்னோ டைம் வந்து ட்ரைவிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் ஸ்னோக்கு மேலே தான் ட்ரை பண்ணிக்க கொஞ்சம் ஆட பார்க்க ஆக்சிடெண்ட்கள் கொஞ்சம் கூட வரக்கூடிய மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் கவனமாக தான் ட்ரை பண்ணணும். எஸ், உங்களுக்கும் எங்கள்கிட்ட ஸ்னோ வந்து கனடாவில் விளையாட்டுக்கு ஸ்னோ இருக்கும். நாங்கள் இப்படி இல்லாமல் இருக்கிறோம்ன்றதை பார்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் செய்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே நேரம் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.